வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்ம வீட்டு சமையல்காரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் சிக்கன் டிக்கா மசாலா. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிக்கன் டிக்கா மசாலா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்க்கலாம். 1/2 kg சிக்கன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 3 தக்காளி பழத்தை பேஸ்ட்டாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக 2 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தயிர், எண்ணெய், ஃப்ரெஷ் க்ரீம். சிக்கன் நம்ம மேரினேட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், வெறும் மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, தயிர், ஒரு அரை எலுமிச்சைப்பழம். இது எல்லாமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு. இந்த சிக்கனை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் மேரினேட் பண்ணலாம். சிக்கன் 1 hour மேரினேட் ஆகிடுச்சு. ஒரு ஹாட் பேனில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சிக்கன் பீசஸை எண்ணெய் சூடானதும் நம்ம போட்டு இதில் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் குக் ஆனதும் சிக்கனெல்லாம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ சிக்கன் 2 பக்கமும் 5 நிமிஷம் குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த சிக்கனை நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், சிக்கனை பார்த்தா இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. மீதி இருக்கிற சிக்கனையும் நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா சிக்கனையும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நம்ம கிரேவி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒரு சூடான பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம்.
வெங்காயம் ப்ரௌன் கலராக மாறும் போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் கலந்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோடைய பச்சை வாசனை போனதும் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், இதெல்லாம் நல்லா கலந்துடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த தக்காளி பழத்தோட பேஸ்ட்டை கலந்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சிக்கன்லேயும் உப்பு போட்டிருக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலாவை வதக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற சிக்கனை இதில் கலந்துக்கிறோம். ஒரு 350 ml தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ நம்மளுடைய சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு ஃப்ரெஷ் க்ரீம் போட்டுக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் போட்டுட்டு கரெக்டாக ஒரு 2 இல்லை 3 நிமிஷத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சிக்கனை கீழே இறக்கிக்கலாம். இந்த சமயத்தில் கஸ்தூரி மேத்தி கொஞ்சோண்டு நம்ம கலக்கிட்டு சிக்கனை இறக்கிக்கலாம். நம்ம சூப்பரான சிக்கன் டிக்கா மசாலா ரெடி.